வணக்கம். என்னோடய பேர் ஜாக்லின். நானும் பிடிஐ நிறுவனத்தில் குழுவில் ஃபஸ்ட்டு நான் சேர்ந்துருந்தேன். எங்கள் குழு பேர் சாமந்திப்பூ மகளிர் சுய உதவிக் குழு. எங்கள் குழுவில் ஒரு 20 பேர் நாங்கள் இருக்கோம். நாங்கள் ஃபஸ்ட்டு 3 பேர் மட்டும் இதில் முயற்சி பண்ணி நாப்கின் ட்ரைனிங் கற்றுக்கலான்னு சொல்லி எங்கள் சார் அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் 3 பேர் ட்ரைனிங் கற்றுக்கிட்டு எங்களுக்கு செய்கிறதுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பள்ளியிலையும் கல்லூரியிலையும் போயிட்டு ஸ்டால் போடுறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பெண்களுக்கும் நம்ம ஆஃபீஸ் மூலமாக பிடிஐயில் இருக்கிற மற்ற குழு பெண்களுக்கும் இந்த தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு இப்போ தோரங்குறிச்சியில் கொண்டையம்பேட்டைன்ற ஊரில் ட்ரைனிங்காக நான் வந்திருக்கேன். இப்போ 2 நாள் பயிற்சி உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். மற்ற இடங்களுக்கு போனதுக்கும் இந்த பெண்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற பகுதியில் உள்ள பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குழுனா 10 பேருமே உட்கார மாட்டாங்க எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலுமே. ஆனால் இவங்க 20 பேருமே உட்காந்துட்டு எல்லாருமே நாங்கள் தொழில் தொடங்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு மேற்கொண்டு தொழில் வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் அப்படின்றத எல்லா விஷயத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். அது மாதிரி இப்போ நிறைய இடத்துங்களுக்கு போயிட்டு பயிற்சி கொடுக்குறதுக்கும் எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.